ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் கேபிள் சங்கர். நான் இன்னைக்கு உங்களோட ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் கேபிள் சங்கர். நான் இன்னைக்கு உங்களோட பேச போகிற புது வெப் சீரிஸோட பேர் வந்து த ரெயின். இது ஒரு டேனிஷ் வெப் சீரிஸ். இந்த டேனிஷ் வெப் சீரிஸ் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் கிடைக்குது. இதோட கதை என்னன்னா ரொம்ப சிம்பிள். ஒரு நாள் காலையில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பையன், ஒரு 6 வயசு பையன் கூட ஒரு 11-14 வயசு ஒரு பொண்ணு, ரெண்டு பேரும் கூப்பிட்டுட்டு அவங்க அப்பா அம்மா ஃபேமிலியோட வந்து அர்ஜென்ட்டாக இந்த ஊர் விட்டு இங்கே ஓடி போயிடலாம் வாவான்னு சொல்லிப்பாங்க. என்னென்னா மழை வரப்போகுதுன்றாங்க. மழை வந்தால் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டால் அதுக்கு வந்து கரெக்டான பதில் இல்லை. கரெக்டாக போய் ஒரு இடத்துல வந்து ஒரு காடு மாதிரி இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு கூடாரத்தை வந்து அமைச்சு வச்சுருக்காங்க அண்டர் கிரவுண்டில். அந்த அண்டர் கிரவுண்டில் போய் நிற்கிறாங்க. அந்த அண்டர் கிரவுண்டில் வச்சுட்டு போகும்போது அவங்க அப்பா சொல்கிறார், இந்த வீட்டை விட்டு இந்த இடத்த விட்டு வெளியே வராதிங்க, வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை ஆகிடும், நானே வந்து உங்களை கூப்பிட்டு போகிறேன், எல்லாம் சரியான கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அவங்க உள்ளே கூட்டி வச்சுட்டு போகிறாரு. போனவர் வெளியே வரல. வெளியே வந்து பார்த்தா மழை பெஞ்சா மழையில் ஒரு வைரஸ் இருக்குது. அந்த மழையில் வைரஸ் கலந்து போனோன்னா அதில் மழையில் நினைக்கிற அத்தனை பேரும் மக்கள் இறந்து போயிடுறாங்க. ஊரே சுடுகாடு ஆகிடுது. மொத்த அந்த ஊரே வந்து சுடுகாடாகி வந்து கிட்டத்தட்ட ஒரு எல்லாமே போயிடுது. எந்த விஷயமும் இல்லாமல் போயிடுது. ஸோ இப்போ ஒரு 6 வருஷம் இதுக்கு நடுவில் அவங்க அம்மா வந்து இந்த கூண்டை விட்டு வெளியே வரதுக்கான ட்ரை பண்ணும்போது அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. இந்த அக்காவும் தம்பியும் மட்டுமே அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க அப்பா சொல்லிட்டு போகிறாரு, எந்த காரணம் கொண்டும் உங்கள் தம்பியை வந்து எங்கேயும் வெளியே விட்டுறாத, உங்கள் தம்பி தான் ரொம்ப முக்கியம், அவனை பத்திரமா பார்த்துக்கணும்னு முன்னாடியே சொல்லியிருக்காரு. அதனால் தம்பியை பார்த்துக்கிறாங்க. ஒரு 6-7 வருஷம் ஆனதுக்கப்புறம் தம்பி வந்து ஒரு 15 வயசு பையனாக இருக்கிற போது பார்த்தீங்கன்னா வெளியே வர வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுது. வெளியே வந்து பார்த்தா தான் தெரியுது, உலகமே வந்து ஒருத்தர் வேட்டையாடிக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு விஷயமா இருக்குது. ரயில் மழைக்கு பயந்து அதில் பிழைச்சவங்க, அதுலேருந்து சர்வை பண்ணுறவங்க அப்படின்ட்டு பல கும்பல்கள் இருக்குது. இந்த கும்பல்கள்லேருந்து எப்படி வந்து இவங்கெல்லாம் தப்பிக்கிறாங்க, இந்த அக்காவும் தம்பி வந்து எதுக்காக சர்வே வராங்க, எதை நோக்கி வந்து இந்த தம்பியை வந்து நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க, ஏன் அவனை தேடுறாங்க, அவனுக்கு இருக்க என்ன பிரச்சனை இருக்குன்றது தான் இந்த கதையோட இது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அப்போக்லிப்ட் நிலைமை தான் வந்து இந்த வெளியில் இருக்குது. சில விஷயங்கள் வந்து லாஜிக்கலாக யோசிக்கிறது, நிறைய விஷயங்கள் வந்து லாஜிக் இல்லாமல் இருந்தாலும் கூட ஒரு எங்கேஜிங்கான ஒரு திரைக்கதை வந்து இந்த கதையில் வந்து இருந்துச்சு. மொத்தமாக ஒரு 2 சீசன் வந்துருக்கு. 2 சீசனுமே வந்து ஒரு எங்கேஜிங்கான திரைக்கதை இருக்குது. நல்ல விஷுவல்ஸ் இருக்குது, நல்ல நடிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு சின்ன கேள்வி இருக்குது எப்பவுமே. என்னென்னா இந்த மாதிரியான ஒரு 100 உலகமே அழிவு வாங்கிச்சிருச்சு, அதுலேருந்து ஒரு 100 பேர் மட்டும் தப்பிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க, அங்கங்கே ஒரு குழுவாக வாழ்ந்துட்டு இருக்காங்கன்ற போது இருக்கும். எப்படி வந்து வாக்கிங் டெட்டில் வந்து எல்லாரும் பல 8 சீசன் 9 சீசனை வந்து பெட்ரோல் வச்சுட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க கேள்வி கேட்குற மாதிரி. இந்த சீசனை பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் வந்து எப்பவுமே க்ளீன் ஷேவில் இருக்காங்க, இல்லாட்டா வந்து -1 இருப்பாங்க. இந்த மாதிரி கேள்விகள் வந்து எல்லா இந்த அப்போக்லிப்ட் டைப் ஆஃப் படங்களில் வந்து இந்த கேள்வி இருந்து தான் இருக்குது. பட் அதையெல்லாம் மீறி இந்த கதை இது பேசின விஷயம், அவங்க அப்பாவே பின்னாடி ஒரு சின்ன அவங்க அப்பா பற்றின ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அவங்க அப்பாவை திரும்பி சந்திக்கிற இடம், இந்த பையனை ஏன் தேடுறாங்கன்றது மாதிரி காரணங்கள்லாம் ஒவ்வொன்றா தெரியப்படும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகுது. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீரீஸ் பார்க்கணும், பெரிய எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு சீரியஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த ரெயின் பார்க்கலாம். இது நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கேபிள் சங்கர் என்டர்டைன்மெண்ட்டுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.